கேளு. சாமி நிறுத்து, அவளை இருக்காத. என்னைய தடுக்கிற உனக்கு உன் குழந்தைங்க வேண்டாமா? என் பொட்டாட்டி குழந்தைகளை நான் காப்பாத்திக்குவேன். அதுல நீ தலையிடாத. பண்றாங்க. ஜலகனே, அப்பா ஜலகனே, அப்பா மாயா, வாடா மாயா, நான் சொல்றத கேளு. நம்ம சுட்டிய அஷ்மி காப்பாத்தினா, ஆனா உன்னால அது முடியலன்னு எவ்வளவு வருத்தப்பட்ட. இப்ப நீயே உன் குழந்தைகளை கொண்டுட்டேன்னு உனக்கு தெரிய வந்துன்னா உன்னால அதை தாங்கிக்கவே முடியாது. அதை நானே செஞ்சிடறேன். அப்பா என்ன வேலையை அனுப்ப பார்க்கறியா? நீ புத்திசாலி. என் சக்தியை வச்சு என்னை அழிக்க பார்க்கறியா? செத்து போ. மாயா, என்ன சாந்தி அடைய விட மாட்டியோ? ஒரு குடும்பத்தை அழிச்சிட்டு நீ சாந்தி அடைய வேண்டாம். செலகனி, அப்பாடா, செல்லக்கனி, அப்பா போக வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் இதுவரை இருந்திருக்கேன்டா. என் மனசு ரொம்ப நிறைஞ்சிருக்குடா. ஒன்று அப்படியே தொட்டு நான் தான் கொலைகாரன்னு இந்த ஊரே நம்பி இருந்தது. ஆனா நீங்க மட்டும்தான் இந்த கருப்பு சாமி கொல்லலைன்னு நம்பினீங்க. செல்லக்கனி, நல்லா பார்த்துக்கோங்க. கடவுளே, எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் செல்லக்கனி ஒரே ஒரு தடவை தொட்டுப்பா.
ஆசையை மட்டும் நிறைவேற்று. செல்லக்கண்ணி வாடா. அப்பா நான் இனி சந்தோஷமா போறேன். கருமசாமி எங்கே சாமிடா? கருமசாமி எங்கே சாமிடா? கருமசாமி எங்கே சாமிடா? ஒரு வழியா ஊர் மக்களுக்கு பேய் பயம் எல்லாம் போயிடுச்சு. கருப்பசாமிய விடிய விடிய கொண்டாடுறாங்க. அவன் என் கூட இல்லைன்றது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஊர் மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு கருப்பசாமி தான் காரணம்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. குறும்புக்கார பசங்கள இருக்க கால் நல்லதா இருக்கு. அஸ்மி, நீ சொன்ன போலவே திரும்பவும் உங்க அப்பாக்கு சென்னைக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு. ஜாலி இல்ல? செல்லக்கண்ணி இங்க வா. எங்க கூட சென்னைக்கு வந்துடுறியா? நான் வரல, இதே ஊர்ல இருந்துக்கிறேன். இந்த ஊர்ல இருந்தா என் அப்பா கூட இருக்கிற போல இருக்கு. இந்த ஞாபகத்தை விட்டு என்னால வர முடியாது. செல்லக்கணி, என் ஞாபகமா இதை வச்சுக்கோங்க. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டா. நானும் தான் செல்லக்கண்ணி. இது உன்னோடது, உன் கையில பத்திரமா இருக்கட்டும். ரெடி? பாய். செல்லக்கண்ணி, உங்க அப்பா மாதிரி இந்த ஊருக்கும் இந்த ஊருடைய விவசாயத்துக்கும் எப்போவுமே நீ கூட துணையா நிற்கணும். அப்பா உன் கூடயே இருப்பேன்டா. எப்போவுமே உங்க அப்பா கருப்புசாமி இந்த ஊரோட காற்றுல உயிரா கலந்து